வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப குளிர்ச்சியான, அதாவது நீர்ச்சத்து அதிகமுள்ள வெள்ளரிக்காய் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு வெள்ளரிக்காய் எடுத்து தோல் சீவிட்டு கழுவி இப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றி நான் அடுப்பில் வச்சு வேக வைக்க போகிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அது நல்லா வேகணும். அதுக்காக நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இப்போது அடுப்பில் வச்சாச்சு. அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இந்த நேரத்தில் நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு என்னென்னலாம் பார்த்துடலாம். இப்போ ஒரு 4-5 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஜீரகம், ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, ஒரு மூடி தேங்காய், இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் மிக்சியில் ஜாரில் சின்ன ஜாரில் போட்டு கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட போகிறேன். எங்கள் அத்தை 40 வருஷத்துக்கு முன்னே வச்ச குழம்பு இது. எனக்கு அது இன்னும் ஞாபகம் இருக்குது. இப்போ நம்ம மிக்சியில் அரைக்கிறோம், அப்போ அம்மியில் அரைப்பாங்க. இதே மாதிரி தான் அரைச்சி வைப்பாங்க. பாருங்கள், இப்போ நான் ஒரு பல்லாரி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன உள்ளி போட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நான் கொஞ்சம் வெங்காயத்தை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன், இது தாளிக்கிறதுக்காக. இப்போ ஒரு பெரிய தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வத்தல் தூளும் மஞ்சள் தூளும், இந்த மசாலா எல்லாமே சேர்த்து எங்கள் அத்தை அம்மியில் வச்சு அரைச்சி இந்த குழம்பு வச்சாங்க. எனக்கு அது இன்னும் ஞாபகம் இருக்குது பார்த்தது. அத்தை வீட்டுக்கு போகும்போதெல்லாம், கோயில் கூட டைமில் போகும்போது. இப்போ இந்த நேரத்தில் வத்தல் தூள் அந்த மஞ்சள் தூளையும் போட்டுடலாம். இப்போ அந்த வெங்காயத்தையும் போட்டுடலாம். எல்லாமே இப்படி வதக்க ஒன்றும் செய்ய வேண்டாம். இப்போ தான் நம்ம போட்டு எண்ணெயில் வதக்கிட்டு இருக்கோம். அப்போலாம் இப்படி வதக்கவே மாட்டாங்க, இப்படி தான் போட்டு வேக வைப்பாங்க. அதே இந்த மாடல்லே தான் வச்சு காமிச்சாங்க. அவங்க வைக்கும்போது நான் பக்கத்தில் நின்று பார்த்துக்கிட்டு நின்னது எனக்கு இன்னுமே அது ஞாபகம் இருக்குது. அதே மாதிரி இப்போது இன்றைக்கி வைக்கணும் அப்படின்ட்டு எனக்கு தோணுச்சு. ஒரு வெள்ளரிக்காய் கிடச்சதுனால அதை வச்சுட்டு நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வாசத்துக்காக கொஞ்சமாக கருவேப்பிலையும் அதில் போட்டுடலாம். தேவைக்கேற்ப உப்பும் போட்டுடலாம். போட்டு நல்லா வெந்துக்கிட்டு இருக்கட்டும். பாருங்கள், இன்னுமே வேகலை, நல்லா வேகணும். அப்போது அத்தை வீட்டுக்கு கோயில் கொட்ட டைம்லலாம் நாங்கள் போகும்போது இப்படியே 4 நாள் 5 நாள் தங்குவோம். அங்கே அத்தை வீட்லேயும் ஒரு அக்கா உண்டு. அவங்க எல்லாருமே சேர்ந்து இருந்து நாங்கள் விளையாடுவோம். அப்போது எங்களை தான் அம்மியில் மசாலாலாம் அரைச்சி தர சொல்லுவாங்க. அப்போ 2 பேரும் சேர்ந்து தான் அரைச்சி எல்லாம் கொடுத்தோம். அது எனக்கு இன்னும் மறக்காமல் ஞாபகம் இருக்குது. அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வெள்ளரிக்காய் நல்லா அவிஞ்ச பிறகு மத்து வச்சு இதே மாதிரி லேசாக நச்சு விடணும் அந்த வெள்ளரிக்காயை. அப்போ 1-2 நஞ்சு போகும், 1-2 முழுசாகவும் இருக்கும். இதே மாதிரி இருக்கணும். ரொம்ப கடைஞ்சிடவும் கூடாது குழுக்குலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுது அது கூட சேர்த்துடலாம். தேங்காய், ஜீரகம், புளி, வெங்காயம், இது எல்லாமே அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் இப்போ அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ காய் எல்லாமே நல்லா வெந்தாச்சு. அந்த தேங்காய் மசாலா எல்லாமே சேர்ந்து கொஞ்சம் கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ கொதி வந்து நல்லா கொஞ்சம் அந்த நஞ்சும் நையாமலும் அப்படி இருக்குது அந்த வெள்ளரிக்காய். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சத்தும் உள்ளது இந்த வெள்ளரிக்காய். வந்து நீர் சத்து இருக்கும், கண் பார்வைக்கும் நல்லது. பச்சையெல்லாம் வெள்ளரிக்காய் சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன வெள்ளரிக்காயெல்லாம் கிடச்சின்னா. இப்போது குழம்பு இறக்கி வச்சாச்சு. எல்லாமே நல்லா வெந்த உடனே இப்போ தாளித்து அதில் ஊற்ற வேண்டியது. நம்ம எடுத்து வச்சுருந்த வெங்காயத்தை போட்டுடலாம். கொஞ்சம் கடுகும் போட்டு பொரிஞ்ச பிறகு இந்த வெங்காயத்தை போட்டிருக்கேன். இனி கருவேப்பிலையும் போட்டு நம்ம இனி அந்த குழம்புல எடுத்து இதை ஊற்றிடலாம். நல்லா வேகட்டும், பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்த பிறகு அதில் ஊற்றிட வேண்டியது தான். 30 வருஷத்துக்கு முன்னே எங்கள் அத்தை வீட்டில் வச்ச குழம்பு எனக்கு அது இன்னும் ஞாபகம் இருக்குது. அத்தை அது அவங்க தோட்டத்திலே போய் பறிச்சிட்டு வருவாங்க வெள்ளரிக்காய். அது அப்படியே கொண்டு வந்து புதுசாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வைப்பாங்க. இப்போவும் போல் நிறையா எண்ணெய் சேர்க்க மாட்டாங்க, எண்ணெயிலே போட்டு வதக்கணுன்னெலாம் பார்க்க மாட்டாங்க. அப்போலாம் அவங்க வைக்கக்கூடிய குழம்பு வகைகளே வித்தியாசமாக இருக்கும். அது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த உரங்கள்லாம் ரொம்ப ரசாயன உரங்கள்லாம் போட மாட்டாங்க. இயற்கையாகட்டே அது விளைஞ்சி வரக்கூடிய காய்களாக இருக்கும். அதனால் அது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போம்லாம் அப்படி யாருமே விருந்துக்கு போகிறதும் இல்லை. இப்படி இயற்கையான காய்கள் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்கள், நான் இப்போ கொஞ்சம் காலத்துக்கு முன்னே வச்சு சாப்பிட்ட குழம்பு உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.